இப்போ நம்ம வந்து வால்பாறை டு அதிரப்பள்ளி ரோட்டில் இருக்கோம். பாருங்கள், அப்படியே செம்மையாக இருக்குல்ல. அப்படியே ஃபாரஸ்ட்டில் அப்படியே போக போகிறோம். பாருங்கள், மிஸ்டியாக இருக்குது. நீங்கள் ஒன் டே வால்பாறை ட்ரிப்லேயே நீங்கள் அதிரப்பள்ளி கூட போகலாம். ஏன்னா வால்பாறையில் ஒரு 3 பிளேஸ் பார்த்துட்டு நீங்கள் அதிரப்பள்ளி போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா வால்பாறை டு அதிரப்பள்ளி ரோடு வேறு லெவலுங்க. ரொம்ப பயமாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அப்படி தான் சாப்பிட்டுட்டு நட்டு காட்டில் ஒரு பயணம் மாதிரி இருக்குங்க. ஆனால் தயவுசெய்து காரை விட்டு வண்டியை விட்டு மட்டும் இறங்கிடாதீங்க. ஏன்னா நிறைய வைல்டு அனிமல்ஸ் அங்கே வர ஏரியா. அதுக்கப்புறம் ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருந்தது. ஆனால் அங்கே என்னென்னா எல்லா கார் இருந்தனால தான் நாங்களே இறங்கணும். பார்த்திங்கன்னா அது சோலையார் டேமோட வாட்டராமாங்க. யானைகள் நிறையா அங்கே வந்து தண்ணி குடிக்குமாமா. அதுக்கப்புறம் அதிரப்பள்ளி ரீச் ஆயாச்சு. ஃபால்ஸை நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்படியே நீங்கள் அங்கே பாருங்கள், செம இல்லை. இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா பார்க்க என்னோடய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.